ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் டெக் இயந்திரம். இன்றைக்கி நம்ம நாய்ஸ் ColorFit கேலிபர் ஸ்மார்ட் வாட்ச் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்மார்ட் வாட்சில் 1.69 TFT டச் ஸ்க்ரீன், இது ஒரு ஃபுல் டச் ஸ்க்ரீன் தான். இதில் பிளட் ஆக்சிஜன் மானிட்டர் இருக்குது, 15 டே பேட்டரி லைஃப் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. பாடி டெம்பரேச்சர் இருக்குது, கால்ஸ் அண்ட் SMS ரிப்ளை இருக்குது, IP68 வாட்டர் ப்ரூஃப் இருக்குது, அப்புறம் ஹார்ட் மானிட்டர், 60 ஸ்போர்ட்ஸ் மோட்ஸ், அப்புறம் ஸ்ட்ரெஸ் மானிட்டரும் இருக்குது. இதில் இப்போ நம்ம வாட்சோடைய க்ளோசர் லுக் பார்க்கலாம். ஸோ இதோட ஸ்ட்ராப்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு ரப்பரைஸ்டு ஸ்ட்ராப்ஸ் தான், நல்லா ஸ்டர்டியாக தான் இருக்குது. இது கொஞ்சம் திடமாக தான் இருக்குது. ஸோ சைடில் பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு பிளாஸ்டிக் இது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அலுமினியம் கீஸ் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கொஞ்சம் பாக்ஸ் டைப்பில் கொஞ்சம் பல்கியாக தெரியுது பார்க்குறதுக்கு. ஸோ ஸ்க்ரீனை பார்ப்போம். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் நம்ம ஸ்க்ரோல் பண்ணோன்னா ஆக்டிவிட்டி, அதுக்கப்புறம் மற்ற வாட்ச் மாதிரி தான் ஹார்ட் ரேட் மானிட்டர், ஸ்ட்ரெஸ் மானிட்டர், அப்புறம் ப்ரீதிங் மானிட்டர், மியூசிக் பிளேயர் இருக்குது, மியூசிக் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் இதுலேருந்து. இதில் மொத்தம் 4 வாட்ச் ஃபேஸ் வருது டிஃபால்ட்டாக. ஸோ நீங்கள் நிறைய வாட்ச் ஃபேஸ் டவுன்லோட் பண்ணோன்னா நீங்கள் நாய்ஸ்ஃபிட் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி ப்ளே ஸ்டோர்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் சிம்பிளான ஒரு வாட்ச் ஃபேஸ் தான் கொடுத்துருக்காங்க, மொத்தமாக 4. ஸோ நீங்கள் நிறைய வேணும்னா டிஃப்ரெண்ட்டான உங்களுக்கு பிடிச்ச வாட்ச் ஃபேஸை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த வாட்சில் கீழேருந்து மேல் நோக்கி நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் சில செட்டிங்ஸ் எல்லாம் பார்க்கலாம். அதில் பிரைட்னஸ் இன்க்ரீஸ் பண்ணுறது, டார்ச் லைட்டு, அப்புறம் ரீபூட்டு, ரீசெட் செட்டிங்ஸு, இது எல்லாமே பார்க்கலாம் நீங்கள். இது மொத்தம் 5 கலரில் வருது: பிளாக், ரெட், ப்ளூ, ஒயிட் அண்ட் க்ரீன். இந்த சைட் பட்டனை அழுத்தி ப்ரெஸ் பண்ணும்போது இது உள்ள சில செட்டிங்ஸ்லாம் வரும். அதில் நாய்ஸ் ஹெல்த்துன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஹெல்த் ரிலேட்டடான செட்டிங்ஸ் எல்லாமே இருக்குது. ஆக்டிவிட்டி, ஸ்லீப்பு, ஆக்சிஜன் லெவல், ஒரு டெம்பரேச்சர், ஸ்ட்ரெஸ் லெவல், அப்புறம் ஹார்ட் ரேட் மானிட்டர், இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் பார்த்தீங்கன்னா இந்த ஹார்ட் ரேட் மானிட்டர், டெம்பரேச்சர் லெவல்லாம் கொடுக்கறது வந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ இதோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து பிக் பில்லியன் ஆஃபரில் தான் வாங்கியிருந்தோம், 999 ரூபா. இன்றைக்கி வந்து ஃப்ளிப்கார்ட்டில் இதோடைய ரேட் பார்த்திங்கன்னா 1999 ரூபா இருக்குது. ஸோ சில வெப்சைட்ஸில் பார்த்தீங்கன்னா 1300 ரூபா இருக்குது. ஸோ நீங்கள் எது பெஸ்ட் ப்ரைஸோ நீங்கள் அதை பார்த்து நீங்கள் வாங்கிக்கோங்க. இதோட ஸ்க்ரீன் வந்து வெளியிலையும் எனக்கு நல்லா தான் தெரிஞ்சுது. வெயில் டைம்லேயும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் ரொம்ப கஷ்டப்பட்டு பார்க்க வேண்டியதெல்லாம் இல்லை. இதோடைய டிஸ்பிளேயோடைய பிரைட்னஸ் கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. 450 நிட்ஸ் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வாட்சை எதுக்காக வாங்கலான்னா இதோடைய டிசைனுக்காக வாங்கலாம், கலர், அதுக்கப்புறமா இதில் இருக்கிற ஃபிட்னஸ் ஃபீச்சர்ஸு, அப்புறம் பில்ட் குவாலிட்டி, அந்த மாதிரி சொல்லிகிட்டே போகலாம். பட் இதில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா இதோடைய சைஸ் தான் கொஞ்சம் பல்கியாக இருக்குது. பட் இந்த லெவல் என்ட்ரி லெவல் வாட்ச்க்கு எனக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குது. இப்போது வந்து தீபாவளி ஆஃபர் வரப்போகுது, நாளையிலேருந்து தீபாவளி ஆஃபர் சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ இதோடைய பெஸ்ட் ப்ரைஸ் உங்களுக்கு கிடச்சிதுன்னா கண்டிப்பாக நீங்கள் இது ஒரு என்ட்ரி லெவல் வாட்சாக வாங்கலாம். ஒரு நல்ல பிராண்ட்லேருந்து வர ஒரு வாட்ச் தான் இது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.